ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நான் உங்கள் ஆர்ஆர் ஆடியோஸ் கொடைக்கானல். வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்குது ஒரு 24 வோல்ட்டில் வேலை செய்யக்கூடிய ஒரு ஸ்டீரியோ ஆம்ப்ளிஃபையர். இது ஒரு டிப்பருக்காக ரெடி பண்ணியிருக்கேன். இதில் வந்து தொசிபா டிரான்சிஸ்டர் யூஸ் பண்ண ஆம்ப்ளிஃபையர் போர்டு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஒரு வியூ மீட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். உள்ளே பாருங்கள் தெரியும். பாட்டுக்கு தகுந்த மாதிரி அந்த வியூ மீட்ரு ஃபங்க்ஷன் ஆகணும்னு சொல்லி கஸ்டமர் கேட்டதுனால அதே மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஆம்ப் வேணும்னா காண்டாக்ட் பண்ணுங்கள், ரெடி பண்ணி கொடுத்துடலாம். இது வந்து சப்பு எதுவும் கிடையாது, பட்டு நீங்கள் லெஃப்ட் ரைட்டில் உள்ள ஸ்பீக்கர்லேயே நல்ல பேஸ் ட்ரிபிள் எஃபெக்டோட கேட்குறதுக்கு இந்த செட்டு நல்லாயிருக்கும். அது மாதிரி தான் ரெடி பண்ணியிருக்கேன். இதோட ஃப்ரெண்டுக்காக ரெடி பண்ணியிருக்கேன். இதை இன்ஸ்டால் பண்ண உடனே இன்னொரு வீடியோ உங்களுக்கு போடுறேன். அதோட சவுண்ட் குவாலிட்டி எல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த வியூ மீட்டர்லாம் எப்படி எரியுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் ஒரு ஐடியா கிடைக்கும், இந்த மாதிரி ஆம்ப் ரெடி பண்ணலாமா என்னென்னு. இதை நாளைக்கு போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.